ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி இது வீடியோ கிளியரா இருக்கா? கிளியரா ஹரே இருக்கு கிருஷ்ணா. மாதாஜி, கிளியரா இருக்கு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பகவத்கீதை 7th சாப்டர் படிக்க போறோம். இது வரைக்கும் நம்ம படிச்சது கர்ம யோகாவை பத்தி படிச்சிருந்தோம். 6 சாப்டருக்கு. இன்னிலேருந்து இது பக்தி யோகா ஸ்டார்ட் ஆயிடுது. இது வந்து நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட் அப்படின்னா இன்னைக்கு முழுமையான அறிவு. இதுக்கு விதவிதமா பேர் சொல்லலாம். எப்படின்னாக்க இது ஞான ஞான அறிவு, ஞானமும் சேர்ந்து வருது இல்லையா? பூரணத்தின் ஞானம். இதுக்கு வந்து இந்த சாப்டர்ல வந்து ரொம்ப முக்கியமா பௌதீகம் மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு படிக்க போறோம். போன சாப்டர் என்ன படிச்சோம்? புலன்களை கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் அதாவது ஒவ்வொருடைய இதயத்தில் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம் தான் பரமாத்மா தியானம். அது மேல தியானம் செய்கிறது தான் போன சாப்டர்ல படிச்சோம். பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இந்த பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது அப்படின்னு பார்த்தோம். அதாவது இன்னிலிருந்து படிக்க போற சாப்டர் பக்தி யோகத்துல பயணிக்க போறோம். பூரணத்தின் அனுபவங்கள் முழு நம்பிக்கையோடு என்னை நம்பினால் என்னை புரிந்து கொள்ளலாம். அவர்கிட்ட நம்ம வந்து முழுசா நம்பிட்டோம்னாக்க போறோம். அவ்வளவுதான். நம்ம என்ன வேணாலும் நமக்கு பண்ணி கொடுப்பாரு அவர். ஹைட்ரஜன், ஆக்சிஜன், வாட்டர் எல்லாத்தையும் பார்த்தா இல்லை எங்கேருந்து வந்தது? அவரோட இதுல தான் வந்தது. பௌதிக அறிவிற்கு அப்பாற்பட்டது. கிருஷ்ணரை ஏற்பது நிராகரிப்பது தேவர்கள் வழிபாடு யார் பக்தராக முடியும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓஹோ, இந்த பிரபுஜி பக்தர் இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி இது. சாப்டர் 6ல இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? யோக ருத்ரா. ஓஹோ, 1 minute. ஹலோ ஹலோ மாதாஜி. எஸ் பிரபுஜி. நடந்துட்டே இருக்குமா? வாங்கோ, நான் போட சொன்னேன் அவங்கள. அது மாதாஜி ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி பாருங்க. சாப்டர் 7 தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சிவகாம மாதாஜி, இந்த சிவராம் பிரபுஜிக்கு வந்து இது வரலையா? லிங்க் கிடைக்கலையா? லிங்க் வேணுமா கிளாஸ் ஜாயின் பண்றதுக்கு? யாருக்கு மாதாஜி? திரும்ப கிளாஸ்ல போடவா? கிளாஸ்லயே போட்டுருக்கு. சிவராம் பிரபுஜின்னு ஒருத்தர் இருக்காரு. சிவராம் ராமகிருஷ்ணன் அது ஒருத்தர் இருக்காரு. இருக்காரா? நீங்க எதுக்கும் கிளாஸ்லயே ஒரு வாட்டி போட்டுங்க. ஓகே ஓகே மாதாஜி. 7வது சாப்டர் தானே மாதாஜி? ஆமா, இன்னைக்கு 7வது சாப்டர் படிக்கிறோம். போன சாப்டர்ல என்ன படிச்சோம் ரீகால் பண்ணிக்கலாம். யோகா வேலையை விட்டு விடணும்னு சொல்றாரு. யோகா பயிற்சியின் மேலும் நிலைகள் இதெல்லாம் பார்த்தோம். கொந்தளிப்பான மனதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? தோல்வியுற்ற யோகின்னு தோல்வி ஆயிடுச்சுனாக்க அந்த இதுல யோகால அவனால் பண்ண முடியலன்னா அவன் என்ன ஆகும்? அடுத்த ஜென்மத்துல மறுபடியும் மனுஷனா பிறந்து ஒரு பெரிய பணக்கார இல்லத்துல பிறப்போம், இல்லைன்னா சாஸ்திரங்கள்லாம் இருக்கிற அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்து அவன் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வந்து நல்லபடியா கோலோக்காவுக்கு போறதுக்கு வழி இருக்கு. அதனால யோகி தோத்து போயிட்டானாக்கா அதுக்காக அவனுக்கு பண்ணினதுக்கு பலன் இல்லாம இல்லை. அடுத்த ஜென்மத்துல அது நடந்துடும். மிக உயர்ந்த யோகி அப்படிங்கிறத போன சாப்டர்ல பார்த்தோம். இந்த அத்தியாயம் கடவுளின் ஆற்றல்களில் பொருள் மற்றும் ஆன்மீக பரிமாணங்களை விவரிப்பதன் மூலம் தொடங்குகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் இவை அனைத்தும் அவரிடமிருந்து தோன்றியவை என்றும், நூலில் கட்டப்பட்ட மணிகள் போல
ஒரு நூல்ல மணியெல்லாம் கட்டி வச்சிருக்கோம். முத்து வாங்கிட்டு வரோம் ஹைதராபாத்ல பேர்ல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்னு வச்சுக்கோ. அதை வந்து அந்த வெறும் பேர்ல்ஸ் கையில வச்சிருந்தா என்ன பண்ண முடியும்? அதை வந்து ஒரு நூல்ல எடுத்து கோக்கணும். அதை கோத்தாதான் கழுத்துக்கு செயினா போட்டுக்கலாம். அந்த நூல் இல்லைன்னா கம்பியில உள்ள நுழைச்சி அதை பண்ணா தான் காதுக்கு தோடா போட்டுக்க முடியும். மோதிரமாவும் பண்ணி போட்டுக்க முடியும். இல்லைன்னா அந்த முத்துக்கு ஒண்ணும் வேல்யூ கிடையாது. அதனால நமக்கு எவ்வளவுதான் நமக்கு இது இருந்தாலும் நம்ம கிட்ட செல்வங்கள்ல எல்லாமே இருக்கு. படிப்பறிவு எல்லாமே இருக்கு. இருந்தாலும் நமக்கு பகவானுடைய கிருபை இருந்து பகவான் நம்மளோட கூடவே இருக்கணும். ஆத்மாவோட பரமாத்மாவும் கூடவே இருந்து நம்ம பயணம் செய்கிறோம். அந்த அந்த இதுல இருக்கிற மணிய கோக்குற நூல் இருக்கு இல்லையா? அது மாரி பகவான் நம்ம கூடவே இருந்து அப்பதான் அதுக்கு மதிப்பு. நம்மளோட ஆத்மாவுக்கு அப்பதான் மதிப்பு. புரியுதா? அந்த மாதிரி அது இருக்க இருந்துக்கணும். எல்லாத்துக்கும் ஆதாரமாக அவர் இருக்கிறார். இதெல்லாம் 18 டேஸ் கிளாஸ்ல படிச்சிருப்பேன். இருந்தாலும் ரீகால் பண்ணேன் உங்களுக்கு. இது மீண்டும் அவருக்குள் கரைகிறது. அவரது பொருள் ஆற்றல் மாயையை கடப்பது மிகவும் கடினம். ஆனால் அவரிடம் சரணடைபவர்கள் அவருடைய அருளை பெற்று அதை எளிதாக கடக்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னிடம் சரணடையாத 4 வகையான மக்கள். அவர்கிட்ட சரணடையாத 4 தினசு மக்கள் இருக்கா. அதை படிக்க போறோம் டீட்டெயில்டா இப்போ. அவருடைய பக்தியில் ஈடுபடும் 4 வகையான மக்களையும் விவரிக்கிறார். அவருடைய பக்தர்களில் அறிவாலும், மனத்தாலும், புத்தியாலும் அவர் வழிபடுபவர்கள் அவருக்கு மிகவும் பிரியமானவர்களாக கருதப்படுகிறார்கள். அதுக்கு என்ன வார்த்தை சொல்றாரு? சான்ஸ்கிரிட்ல எப்படி சொல்றோம் அந்த ஸ்லோகத்துல? மம பிரியக எனக்கு பிரியமானவளாக மமனா எனக்கு மம பிரியக அப்படின்னு வரும் ஸ்லோகத்துல எல்லாம். அதெல்லாம் அவள் அந்த மாதிரி இருக்கவாள் மனத்தாலும் புத்தியாலும் அவரை வழிபடுறவாளுக்கெல்லாம் மம பிரியக கடவுளுக்கு பிரியமானவராக கருதப்படுகிறார்கள். பொருள் ஆசைகள் புத்தி பறிக்கப்பட்ட சிலர் தேவலோக கடவுள்களிடம் சரணடைகிறார்கள். ஆனால் இந்த தேவலோக கடவுள்களால் அவர்கள் ஒப்புயர்வற்ற கடவுளிடமிருந்து பெற்ற சக்திகளால் தற்காலிகமான ஜட புலன்களை மட்டுமே கொடுக்க முடியும். எனவே பக்திக்கு மிகவும் தகுதியான பொருள் ஸ்வயம் கடவுளே ஆவார். ஸ்ரீ கிருஷ்ணர் தான் நித்திய தெய்வீக பண்புகளை உடைய மிக உயர்ந்த யதார்த்தம் மற்றும் இறுதி சாதனை என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஏனெனில் அவரது உண்மையான வடிவம் அவரது ஆழ்நிலை யோக மாயா சக்தியின் தேரையால் மூடப்பட்டிருப்பதால், எனவே அவரது அழியாத தெய்வீகம் தன்மையை அனைவராலும் அறிய முடியாது. நாம் அவரிடம் அடைக்கலம் புகுந்தால் அவரை அறியும் பொருட்டு அவரது தெய்வீக அறிவை அவர் நமக்கு வழங்குகிறார். நாமும் சுயத்தை பற்றிய அறிவையும் கர்ம செயல்களின் துறையில் ஞானத்தையும் அறிவையும் அடைகிறோம். ஓகே, அதான் இந்த சாப்டர் எப்படி இந்த 30 ஸ்லோகாஸ் இருக்கு. கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டது வந்து பொருள் மற்றும் ஆன்மீக இரண்டுத்துக்கும் ஆதாரமாக கிருஷ்ணர் எழுதி 3 முறைகளாலும் கிருஷ்ணரை கட்டுப்படுத்தப்படுகின்றன. துரோகிகளுக்கு அறிவு இல்லை. கிருஷ்ணரிடம் ஒருபோதும் சரணடை மாட்டார்கள். அதாவது அந்த துரோகிகள்ங்கிறது துஷ்கிருதா அப்படின்னு வரும் இல்லையா? ஸ்லோகம் வரும்போது கட்டுப்படுத்துங்க. அறிவு இல்லாத மற்றவர்கள் தேவர்களிடம் சரணடைபவர்கள். அந்த மாதிரி 2 தினசா இருக்கு. அப்புறம் 30th ஸ்லோகம் ஆழ்மார்களிடம் செய்வர்கள் கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் வாழும் உயிரினத்தின் திகைப்பு மற்றும் அவனது சுதந்திரம் இதை பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஸ்லோகத்துக்கு அது இதை போட மறந்து போயிட்டேன். தேசி மத்தேஜி ஸ்லோகம் படிச்சுடலாமா? பிரணத்தியா மாதாஜி? பிரணத்தி முடிச்சிருக்கோம். ஓகே. ஏன்னா ஒரே நிமிஷம் நான் கேட்கலான்னு வந்தேன். சரி, அடுத்த ஸ்லைடு வரைக்கும் வெயிட் பண்ணினேன். அடுத்த ஸ்லைடு வரைக்கும் வெயிட் பண்ணேன், ஏதாவது வருதான். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देकं श्रीगुरो श्रीयुधापदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं चक्रजातं सकगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सकगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय
को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरदुषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्ग्रये। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। शृण्वतां स्वगत कृष्ण पुण्यश्रवणकीर्तनः दन्दस्तोके अभद्राणि विधिनोति सुकृत्सदाम्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இந்த 6th சாப்டர்ல எப்படி படிச்சோன்னு போட்டிருக்கேன். அதை நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணல. இப்போ நமக்கு வருகிறது 7th சாப்டர் தான். முழுமையான அறிவு மன அழுத்தத்துடன் தொடங்குகிறது. கேட்கும் செயல்முறை இறங்கு செயல்முறை செயல்முறை மூலம் அறிவை பெறுவதற்கான வழி ஒரே வழி என்னது டிரான்ஸ்லேஷன். ஓகே. கிருஷ்ணறிவு அது இந்த மன அழுத்தது அறிவு பெறத்துக்கு ஒரே வழி கிருஷ்ணரை சரணடையணும். கிருஷ்ணன்றதான் அது ரெக்கார்டிங் ஒரே செயல்முறை இருக்கணும். ஸோ அது எத்தனை பங்கு இதாக பிரிக்கலாம். கிருஷ்ணரை முழு அறிவு 1 2 3 4 5 6 ஐட்டமாக பிரிக்கலாம். கிருஷ்ணரை பற்றி கேட்பதன் மூலம் அவரை அறிய முடியும். கேட்கணும். ஓகே. அவர் கிருஷ்ணரை ஜடப்பொருள் மற்றும் ஆன்மாவின் மூலமாக அறிய முடியும். கிருஷ்ணரை ஜட இயற்கையின் முறைகளை கட்டுப்படுத்துகிறார். அவர்தான் துன்மார்கர் ஒருபோதும் சரணடைய மாட்டார்கள். பக்திமான்கள் சரணடைவார்கள். தேவர்களிடம் சரணடைதல் மற்றும் ஆள் மாறாட்டம். கிருஷ்ணரை அறிவதால் உயிர்கள் மற்றும் சுதந்திரம் பற்றிய குழப்பம். இந்த லாஸ்ட்ல கொடுத்துருக்க 6 பாயிண்ட்ஸ் தான் இன்னையோட சாப்டருடைய சாராம்சம். ஓகே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எஸ் பிரபுஜி. செல்லகுமார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபுஜி. கரெக்டா ஸ்டார்டிங்ல வந்துட்டீங்க. கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுமையாக அறியுதல். ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டையும் பற்றி கேட்கும் முன் அர்ஜுனனின் பொருள் மற்றும் கிருஷ்ணர் கேட்டுக்கொள்கிறார். மேலும் அவரை உண்மையாக அறிந்து கொள்வதில் வெற்றி பெறும் ஆழ்நிலைவாதி மிகவும் அரிதானவர் என்றும் அறிவிக்கிறார். இது ஜஸ்ட் சாராம்சம் 1 to 3க்கு இப்ப பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. 7.1 படிங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. படிக்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மயா சக்தமனாக பார்த்த யோகம் யுஜன் மத் ஆஸ்ரயக அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தத்ருணுஹு. பிதாவின் மகனே அர்ஜுனா,
என்னை பற்றிய முழு உணர்வுடன் என்னுடன் இணைந்த மனதுடன் யோக பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் எப்படி என்னை முழுமையாக சந்தேகத்திற்கு இடமின்றி அறிய முடியும் என்பதை கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. 7.1 வந்து அந்த மாதிரி வருது. கிருஷ்ணர் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக உடையவர். அவர் எவ்வாறு அத்தகைய ஐஸ்வர்யங்களையும் வெளிப்படுத்துகிறார் என்பது விளக்கப்படுகிறது. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளக்கூடிய 4 விதமான அதிர்ஷ்டசாலிகளுடன் கிருஷ்ணரை ஒருபோதும் ஏற்காத 4 வித துரதிர்ஷ்டசாலிகளும் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன. ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில் ஆரம்பிக்குது. ஸ்லோகம் 2 வாசிக்கவா மாதாஜி? ஒரு நிமிஷம். இதுல வந்து லார்ட் கிருஷ்ணா எக்ஸ்பீரியன்ஸ் ஹவு டு நோ ஹிம் பை த ப்ராசஸ் ஆஃப் ஹியரிங். காது ஸ்மரணம். ஒருத்தர் சொல்றதை கேட்டாலே நம்ம உட்காந்து புஸ்தகத்தை வச்சு படிக்கணும் இல்லை, அது கேட்டாலே கிருஷ்ணரை பற்றி நமக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கும். பக்தர் ஆழ்நிலை எப்படி எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? பக்தி. இது இன்னைக்குலேருந்து பக்தி யோகா ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அதாவது கிருஷ்ணரின் மீது மனதை ஒருமுகப்படுத்துது. பகவான் கிருஷ்ணரிடமிருந்து பக்தர்களிடமிருந்து கேட்பதில் தொடங்கும் பக்தி சேவை செயல்முறையில் அதில் ஈடுபடுங்கோ. தொடர்ந்து கேட்பதனால இறைவன் இதயத்தை தூய்மைப்படுத்துவார், நம்மளுடைய இதயத்தை தூய்மைப்படுத்துகிறார். பக்தர் ஆழ்நிலை அறிவை வளர்த்து கொள்கிறார். பக்தி தொண்டில் நிலை பெற முடியும். காமம், அறியாமை, பேராசை ஆகிய, இதுக்கு என்ன இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவோம்? காமம், அறியாமை, ignorance lust. Yes. And பேராசை, கிரீட்னஸ், இதெல்லாம் இருக்கும். அதுலேருந்து எப்படி விடுபட முடியும்? இதெல்லாம் இந்த சாப்டர்லேருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். தூய்மையானவை துடைக்கப்பட்டு தூய நன்மையில் நிலை பெறுகின்றன. பக்தி தொண்டில் உற்சாகம் அடைகிறார். அதே மாதிரி கிருஷ்ணரின் அறிவியலை முழுமையால் புரிந்து கொள்கிறார். முழுமையான உண்மையில் முழுமையான அறிவு கிடைக்கிறது அப்படின்னு இந்த சாப்டர்ல முடிகிறது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிக்கவா மாதாஜி? ஒரே நிமிஷம். அந்த 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், 9 விதமான இது இருக்கு. என்னென்ன இருக்கு? சிரவணம். சிரவணம்னா ஹியரிங், காது கொடுத்து கேட்கறது. 2வது கீர்த்தனம், பாடுதல். கீர்த்தனம்னா சாண்டிங், பகவானோட பேர் சொல்லி பாட்டு பாடுறதெல்லாம். 3வது வந்து ஸ்மரணம். ஸ்மரணம்னா ரிமெம்பரிங், ஞாபகம் வச்சுக்கிறது. அடுத்தது பாத சேவனம். அவருடைய காலுக்கு வச்சு இது பண்ணி காலை அழுப்பி பூஜை பண்றது, பாத பூஜை பண்ணுறது சொல்லுமா அது. அப்புறம் அர்ச்சனை, அவருக்கு நைவேத்தியம் பண்ணி அன்னைக்கு காத்தால பூஜையில பண்ணி அதெல்லாம். இது பக்தி. இந்த கம்ப்ளீட்டா இது ஒரு இதுவே வந்து அதை படிச்சுக்கலாம். அர்ச்சனம்னு தெரிஞ்சுக்கணும். அர்ச்சனை பண்ணுறது, பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். அப்புறம் அவருக்கு நைவேத்தியம் வைக்கிறது, எல்லாமே அந்த அர்ச்சனத்துல சேர்த்துக்கிறது. அப்புறம் வந்தனம். அப்புறம் தாசியம். தாசியம்னா நண்பன். சக்கியம். சக்கியம்னா நண்பன். பிகமிங் சர்வெண்ட். தாசியம்னா அவருக்கு தொண்டனா இருக்கணும். அப்புறம் சக்கியம் ஃப்ரெண்ட் ஆயிடுது. ஆத்ம நிவேதனம், அதாவது கம்ப்ளீட் சர்வே. ஆத்மனா என்ன? கம்ப்ளீட், அப்படியே முழுசும் நம்மள அர்ப்பணிக்கிறது. இதான் 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இருக்குது. எஸ்மா 7.2 படிங்க மாதாஜி. படிக்கவா மாதாஜி? படிங்கம்மா. ஞானம் தேகம் சவிஞானம் இதம் பக்ஷ்யாம்ய அசேஷதக யஜ்ஞாத்வா நேக பூயோ யாதவ்யம் அவசிஷ்யதே. இந்த அற்புதமான மற்றும் எண்ணற்ற அறிவை இப்போதான் உங்களுக்கு முழுமையாக அறிவிக்கப் போகிறேன். இதை அறிந்து கொள்வதன் மூலம் மேலும் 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 அறிய எதுவும் இருக்காது. இதை கற்றுக்கிட்டேன்னாக்க இதுக்கு மேல இதை பற்றி டீட்டெயில் ஸ்டடி உங்களுக்கு அவசியம் இருக்காது. அதாவது ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இந்த ரெண்டுத்துக்கும் மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். இதுவே திவ்ய ஞானமாகும். திவ்ய ஞானம்னா என்ன? ஜட உலகம், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆத்மா, இந்த ரெண்டுத்துக்கும் மூலம் வந்து என்ன, அதையும் தெரிஞ்சுக்கிறது தான் முழு பரமாத்மாவையும் தெரிஞ்சுக்கிறது தான் முழு அறிவாகும். இதுவே அதுக்கு மூணும் தெரிஞ்சாச்சுன்னா அது பேர் தான் திவ்ய ஞானம். எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லா விதமான யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளங்கக்கூடிய அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தியுடையவனாக ஒருவன் இருத்தல் வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. புரியுதா? அதனால அந்த காரணத்துக்கெல்லாம் காரணம் என்னன்றதை தேடிட்டு போனோம்னா
அதை கண்டுபிடிச்சு எல்லாத்துக்குமே நமக்கு விடை கிடைச்சிடும். அறிய வேண்டிய அனைத்தும் நமக்கு அறியப்பட்டு விடுகின்றன. ஓகே, அந்த டெக்ஸ்ட் 2 பற்றி டீட்டெயில்டாக இங்கே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். பகவான் கிருஷ்ணர் முழு அறிவை விளக்குகிறார். அதாவது அற்புதம் மற்றும் எண்ணற்ற இது மூலியமா சொல்லிக் கொடுக்குறாரு இப்படின்னு. அதை இப்போ பார்த்தோம். இந்த இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன் அதே. எஸ்மா 7.3 கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. मनुष्याणां सहस्रेषु कश्चित् यदति सिद्ध्यते यदताम् अभिसिद्धानां कश्चिन् मां वेति तत्त्वतः. ஆயிரக்கணக்கான மனிதர்களில் ஹரே கிருஷ்ணமா, ஆயிரக்கணக்கான மனிதர்களில் ஒருவர் முழுமைக்காக பாடுபடலாம். மேலும் முழுமையை அடைந்தவர்களில் என்னை உண்மையாக அறிவது அரிது. அதாவது ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம பகவத்கீதைக்கு படிக்கிறதுக்குன்னு வந்திருக்கோம். எல்லாரும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு என்ன பண்ணோம், L1 படித்தோம். L1ல சேரும்போது எல்லாரும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண பேர் 100 பேர் பண்ணுறாங்க ரெஜிஸ்ட்ரேஷன். ஆனால் கிளாஸ் அட்டன் பண்ணிச்சு 50 பேர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் டே. எண்ட் ஆஃப் த 18 days பார்த்தீங்கன்னாக்க அதை வந்து 20 டிவோட்டீஸ் தான் இருக்கா. அந்த 20 டிவோட்டீஸையும் நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ணுங்க, L2க்கு பண்ணுங்கன்னு சொல்லி அந்த 20ல் ஒவ்வொரு செக்ஷன்லையும் எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு 30 பேர் 32 பேர் ஜாயின் பண்ணுறாங்க L2க்கு. இந்த L2க்கு சேர்ந்து விட்டு இது படிச்சு இந்த 18 சாப்டர்ஸையும் படிச்சுட்டு L3க்கு போகும்போது என்ன ஆகுது நிலைமை, இன்னும் குறைஞ்சுன்னு வருது. கடைசியில் ஃபைனலாக போகும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தரோ 2 பேரோ ஒரு 5 பேர் வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பேர் தான் முழுமையாக கிருஷ்ணரை பற்றி புரிஞ்சுட்டு மேலே தெரிஞ்சுக்கணும்னு அது. அதை தான் இங்கே சொல்கிறார். ஆயிரக்கணக்கான மனிதர்கள் ஒருவர் தான் முழுமைக்காக பாடுபடலாம். அதை முழுமை அடைஞ்சவா வந்து அவளுக்கு கூட என்னை புரிஞ்சுக்கிறது அரிது. ஓகே, கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஆதி புருஷரான கோவிந்தா, ஈஸ்வரா, பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரகா, அனாதிராஜர் கோவிந்தா சர்வ காரணம். பக்தர் அல்லாதோர் அவரை அறிவது மிக மிக கடினம். பக்தர் இல்லைன்னாக்கா அவளால புரிஞ்சுக்க முடியாது. அதுதான் அப்படியே இங்கிலீஷ்லையும் கூட. மனிதன் அரிதாகவே பரிபூரணத்தை அடைகிறான். பரிபூர்ண ஆத்மாக்கள் என்று சில கிருஷ்ணரை புரிந்து கொள்வது அரிது. ஓகே, இப்போ வந்து முதல் 3 ஸ்லோகம் ஒரு இதில் இருக்கு. ரெண்டாவது 4 to 12ல் பௌதீக மற்றும் ஆன்மீக சக்திகள் இரண்டிற்கும் மூலமாக கிருஷ்ணரை அறிய முடியும். பார்க்கலாம். 4 and 5, 6 3 படிக்கோமா மாதாஜி. हरे कृष्ण माताजी. भूमिर आबो नलो वायुः मनो बुद्धिर्येव च अहंकार इदीयं मे भिन्ना प्रकृतिरष्टधा अपरेयम् इदस्व अन्यां प्रकृतिम् इति मे परां जीवभूत महाबाहो एदं धार्यते जगत् एतत् योनीनि भूतानि सर्वाणि उपदाय धारय अहं कृष्णस्य जगतः प्रभव प्रलयस्तथा. எல்லாரும் படிக்க. பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி மற்றும் பொய்யான அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்து எனது பிரிக்கப்பட்ட ஜனசக்திகளை உருவாக்கி கொள்கின்றன. என்னென்ன? பூமி, நீர், நெருப்பு. இதை தெரிஞ்சு வச்சுக்கோ. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நான் வேர்டு பை வேர்டு அந்த ஸ்லோகத்துக்கு மீனிங் சொல்றேன். அப்படியே பைஹார்ட் ஆயிடும் அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் பூமிர்னா என்ன? நிலம். ஆப்போனாக்க ஆப்பன்னா நீர், ஆப்போ நீர். அனல் தான் நெருப்பு. வாயுனா காற்று. தம்னாக்க ஆகாயம். கரெக்ட். கம்னாக்க ஆகாயம். மனம். புத்தி ஏவ நிச்சயமாக. ச மேலும். அகங்காரம். இதி இவ்வாறு. இயம் இவையெல்லாம். மே எனது பின்னா பிரிந்த பிரகிருதி சக்திகள். அஷ்டதா 8. இந்த 8 சக்திகளும் எங்கிட்டேருந்து பிரிக்கப்பட்ட அது பிரித்து ஜனசக்திகளாக உருவாகியிருக்கு. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகமும். பூமி, ராப்போ, அனலோ,
வாயுகம் மனோபுத்திர் ஏவக. ஓகே, அது தெரிஞ்சு வச்சுக்கோ. அப்புறம் 2வது ஸ்லோகம், இவைகளை தவிர வலிமை மிக்க கரங்களை கொண்ட அர்ஜுனா, என்னுடைய மற்றொரு உயர்ந்த சக்தி உள்ளது. இது இந்த ஜட தாழ்ந்த இயற்கையின் வளங்களை சுரண்டும் உயிரினங்களை உள்ளடக்கியது. அடுத்தது 7.6, படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் இந்த 2 இயல்புகளில் தங்கள் மூலத்தை கொண்டுள்ளன. இந்த உலகில் உள்ள ஜடப்பொருள் மற்றும் ஆன்மீகம் அனைத்திற்கும் நானே தோற்றம் மற்றும் அழிவு இரண்டும் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். ஓகே, ஜட உலகின் இந்த முதல் ஸ்லோகத்துக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ல சொல்றேன். அது ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அது ஜட உலகில் படைக்கப்பட்ட படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களை விரிவெடுக்கிறார். என்னென்ன 3 விஷ்ணு? எஸ், யாராவது சொல்லுங்க மாதாஜி. 3 விஷ்ணு ரூபமா வர்றாரு. என்ன மாதிரி? மகாவிஷ்ணு மொத்த ஜட சக்தியை படைக்கிறவர். கர்ப்போதகசாயி விஷ்ணுங்கிறது எல்லா பிரபஞ்சத்தின் உள்ளே நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். அதான் 2வது. 3வது விஷ்ணு வந்து சிரோதகசாயி விஷ்ணு, அதாவது பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்தின் உள்ளும் எல்லா இடங்களிலும் அவர் பரவியுள்ளார். இந்த 3 விஷ்ணுவையும் அறிபவர் எவரும் ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். இந்த 3த்தையும் கத்துக்கிறதுங்கிறது 3 டைப் ஆஃப் விஷ்ணுவும் நமக்கு தெரியறதுங்கிறதுக்குள்ள நமக்கு முடியாது. அவ்வளவு ஃபுல்லா நம்மளால கண்டுபிடிச்சு முடியல, கத்துக்க முடியல. கத்துட்டோம்னாக்க இந்த ஜட உலகத்துல பர்ஃபெக்டா நம்ம பிரிஞ்சு பௌதிக உலகத்துல இருந்து பிரிஞ்சு நம்ம ஆன்மீகத்துக்கு ஸ்பிரிச்சுவல் லைன்ல கம்ப்ளீட்டா வர முடியும் அப்படிங்கிறதா இந்த 4வது ஸ்லோகத்தினோட இது. ஜீவாத்மாக்கள் பரமபுருஷனின் உயர் இயற்கையை சேர்ந்தவர்கள் என்பது இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது 5வது ஸ்லோகம் அதுக்கு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்று பல ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது, அதெல்லாம் அதுல தோன்ற ஜடம் வந்து கீழ்நிலை சக்தியாகும். உயிர்வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவை. உயிர்வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவை. அடுத்தது 6வது ஸ்லோகத்துல, எவையெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தும் ஜடம் மற்றும் ஆத்மாவின் உற்பத்தி பொருட்களே. ஆத்மாவின் படைப்பின் ஆதாரம். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும். ஸோ ஆத்மாவுக்கும் ஜடத்துக்கும் அது தெரிஞ்சுட்டு 3வது மகாவிஷ்ணு, என்ன விஷ்ணு? 3வது விஷ்ணு சொன்னேன். 3 விஷ்ணு இல்ல, சிரோதகசாயி விஷ்ணு. அதுவும் தெரிஞ்சாச்சுனாக்க நம்ம இங்கேருந்து டிட்டாச் ஆக முடியும். ஓகேயா? அதுதான் டீட்டெயில் ஸ்டடி. பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி அண்ட் தவறான அகங்காரம், அதெல்லாம் பிரிக்கப்பட்ட சக்தி, பகவான் தெரிந்து பிரிஞ்ச சக்திகள். 5-6க்கும் தாழ்ந்த சக்திக்கு அப்பால் பகவான் கிருஷ்ணரின் உயர்ந்த சக்தி உயிர்வாழிகள் ஆகும். எஸ்மா 7 படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்தக பரதரம் நாண்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோதம் சூத்ரே மணிக்கணாயிவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. செல்வத்தை வென்றவனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. முத்துக்கள் ஒரு நூலில் சேர்க்கப்படுவது போல அனைத்தும் என் மீது தாங்கியுள்ளன. புருஷோத்தமராகிய கிருஷ்ணப்பர் பரம உண்மை என்பது பிரம்ம சமயத்திலே முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 2 ஸ்லோகங்கள், அதாவது 6வது ஸ்லோகமும் 7வது ஸ்லோகத்தையும் எடுத்து பார்த்தேன்னா, ஜடம், ஆன்மீகம் இந்த 2 சக்திகளை கொண்டு எங்கும் நிறைந்துள்ள பரமபுருஷ பகவானே பரம பூரண உண்மை என்பதை முடிவு செய்யலாம். இதெல்லாம் வச்சு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னாக்க அவர் தான், பகவான் தான் பரிபூரண உண்மைங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து நூலில் கோர்க்கப்படும் முத்துக்கள் போல அந்த மாதிரி நூலில் கோக்கிற முத்துக்கள் போல அனைத்தும் பகவானையே நம்பி இருக்கு, தங்கியுள்ளன. ஓகே. கிருஷ்ணருடைய பல்வேறு ஐஸ்வர்யங்கள் என்ன, யார், எதில், யாரு? சுவை. நீருக்கு சுவை எங்க இருக்கு? நீர், பகவான் தான் இருக்கார் இல்லையா? ஒளி, சந்திரன், சூரியன். நம்ம சாப்பிட்றோம் இல்லையா பழங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இது எப்படி ஃப்ரூட்ஸ்க்கு வந்து அந்த டேஸ்ட் எல்லாம் யார் கொடுக்குறா? அந்த சந்திரன்லேருந்து வர ஒளியிலேருந்து தான் பழத்துக்கெல்லாம் அந்த டேஸ்ட் கிடைக்கிறது. சில பழங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்டே இல்லாத இருக்கும். நல்ல ஸ்வீட்டாக இருக்க வேண்டிய பழம்
அது ஸ்வீட்டாக இல்லாமல் இருக்கும். அன்னைக்கு சூரிய வெளிச்சம் அந்த பழங்கள் மேலே படலை அந்த டைமில். அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது ஒன்று. ஓம் வேத மந்திரங்கள், ஒளி, ஆகாயம், திறன், மனிதன், நறுமணம், பூமி. நறுமணம் மழை வந்ததுனாக்க மண் வாசனை அடிக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? பூமியில் இருக்கிறதுக்கு பகவான் தான். வெப்பம், நெருப்பு, வாழ்க்கை, உயிருள்ள அனைத்துக்கும் வாழ்க்கை உண்டு இல்லையா. தவம் அனைத்து துறவிகள், மூலவிதை அனைத்து இருப்புக்கள், புத்திசாலித்தனம் புத்திசாலிகள், வீரம் அனைத்து சக்தி வாய்ந்த மனிதர்கள், வலிமை வலிமையானவர்கள், பாலியல் வாழ்க்கை மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல. ஸோ இது கிருஷ்ணனுடைய பல ஐஸ்வர்யங்கள் காமிக்கிறது. எஸ்மா. இப்போ நீங்க 8, 9, 10, 11 4 ஸ்லோகம் சேர்ந்த மாதிரி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் நுருஷு புண்ணியோ கந்த பிருத்திவ்யாம் தேஜஸ்சாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாம் அஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாமகம் பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்திதம் தர்மா விருத்தோ பூதேஷு காமோ சமிபரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா. குந்தியின் மகன் இது ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறீங்களாம்மா? படிக்கிறேன் மாதாஜி. படிக்கம்மா. இது 4த்துக்கு மீனிங் படிக்கணுமா? ஓகே. புக் லைன் படிக்கிட்டா மாதாஜி? ஓ எஸ். குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. ஸ்லோகம் 9. நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே. உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே. ஸ்லோகம் 10. பிருத்தாவின் மகனே, எல்லா உயிரினங்களின் மூல விதையும் புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக. ஸ்லோகம் 11. பரதர்களின் தலைவா அர்ஜுனா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமில்லாத காமமும் நானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 8வது ஸ்லோகத்துக்கு பற்பல பௌதிக ஆன்மீக சக்திகளின் மூலம் கடவுள் எங்கும் நிறைப்பவராக எவ்வாறு இருக்கிறார் என்பதை இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. ஓகே. அதாவது சூரிய சந்திரர்களின் ஒளி பகவானிடமிருந்து வரும் பேரொளியான பிரம்ம ஜோதியில் இருந்து வருகிறது. அதுக்கெல்லாம் ஒளி யார் கொடுக்குறார்? பகவான் தான். அவருடைய பிரம்ம ஜோதியிலேருந்து கிடைக்கிறது தான் சூரியனுக்கு வெப்பமும், சூரியனுக்கு சூரிய சந்திரர்களோட ஒளியும் கிடைக்கிறது. நெருப்புக்கு வெப்பம் கிடைக்கிறது யார் மூலியமா? பகவானோட மூலியமா தான் கிடைக்கிறது. அந்த மாதிரி எல்லாத்தையும் அவர் மூலியமாக கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இது இருக்கு. எஸ்மா. 12 படிங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி, நான் படிக்கவா? யாருமா? படிங்க மாதாஜி. படிங்க. நீங்க ஸ்லோகம் படிங்க மாதாஜி. அவங்க மீனிங் தான். ஹரே கிருஷ்ணா. ஏ சைவ சாத்விகா பாவ ராஜசா தாமசாஸ்தயே மத்தயே வேதிதான் வித்தி தத்வகம் தேஷு தேமயே. ஹரே கிருஷ்ணா. இது சிவகாமி மாதாஜி மீனிங் படிக்கிறீங்களாமா? சிவகாமி மாதாஜி. ஓகே. எல்லா இருப்பு நிலைகளும் அவை நன்மை, ஆர்வம் அல்லது அறியாமை என எதுவாக இருந்தாலும் எனது சக்தியால் வெளிப்படுகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு வகையில் நான் தான் எல்லாம். ஆனால் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களின் கீழ் இல்லை. ஏனென்றால் அவை மாறாக எனக்குள் இருக்கின்றன. எங்கிட்ட தான் இருக்கு. இங்க பக்கத்துல இந்த பிக்சர்ல பார்த்தா இதுல இருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த 3 தினசு குணங்களால நம்ம ஆட்டி படைக்கப்படுகிறோம். இங்க கீழே இருக்கதான் நம்மலாம். இந்த கயிறால ஒரு பப்பெட் ஷோ பார்ப்பேன்னு வச்சுங்களேன். அது பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்? அந்த கயிறை வச்சு ஆட்டி ஆட்டி தான் இங்க கீழே இருக்க நம்ம ஷோல பார்க்கறதெல்லாம் பார்க்க முடியும். அது மாதிரி இந்த 3 தான் நம்மளை ஆட்டி படைக்கிறது. ஓகேயா? இதெல்லாம் பண்றதுக்கு காரணம் யாரு? ஜட உலகத்துகளோட கனெக்ஷன் இல்லை அவருக்கு. இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதே நான் தான். அவை மாறாக எனக்குள் உள்ளன அப்படிங்கிறார். ஓகே. இந்த உலகில் அனைத்து பௌதீக செயல்களும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் நடத்தப்படும்
நடத்தப்படும். ஜடையர்க்கின் குணங்கள் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றினாலும் அவர் ஜடையர்க்கிற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அவரது விசேஷ இயல்பு. உதாரணமாக, சட்டப்படி ஒருவன் தண்டிக்கப்படலாம், ஆனால் அச்சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உடன்பட்டவர் அல்ல. ஓகே, இதெல்லாம் இந்த 3 குணங்களால நம்மளாம் ஆட்சி படிச்சு நம்மளாம் அப்படிதான். ஆனா அது வந்து சொல்லியிருக்காரு, பகவான் தான் பண்றாருன்னு சொன்னா கூட அதுக்கு அவருக்கும் நம்ம தான் நம்மளோட இதை சாய்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். நம்ம புத்தி உள்ளவாளா இருந்தால் சத்துவ குணத்துல இருப்போம், புத்தி இல்லைன்னாக்க தமோ குணத்துக்கு போயிடுவோம். நம்ம அதெல்லாம் நம்மளோட இது. அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு டீச்சராக தான் இருப்பார் கிருஷ்ணர். ஒரு டீச்சருங்கிறவா எப்படி இருப்பா? எல்லாம் சொல்லி கொடுப்பா, இது நல்லது அது நல்லதுன்னு சொல்லி கொடுப்பா. அதை நல்லதை எடுத்துக்கணுமா கெட்டதில் எடுத்துக்கணுமா என்பது அந்த டிவோட்டிஸோடைய பக்தனுடைய சாமர்த்தியம். இப்போ அவனுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி அவன் நல்லதை தேர்ந்தெடுக்கணும். எல்லாத்தையும் மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணுறவர் கிருஷ்ணர் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்திலேருந்து புரியுது. அதுதான் இங்கே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கு. அனைத்து பொருள் செயல்பாடுகளுக்கும் 3 முறைகளின் கீழ் நடத்தப்படுகின்றன. ஓகே, அவர் அதுக்கு எல்லாருக்கும் கீழ்பட்டவர் அல்ல கிருஷ்ண பகவான். ஒப்புமை அரசர் சட்டமன்ற உறுப்பினர் மாநில திட்டங்களுக்கு உட்பட்டவர் அல்ல. ஓகே, ஒரு அரசர் இருக்கார், அவர் வந்து அதை ராஜா வந்து அவர் எல்லாத்துக்கும் எல்லாரும் பார்த்து பண்றதை தான் வச்சு அவர் சொல்லுங்க முடியும், ஃபைனல் தான். அதனால அது மற்ற எல்லாத்துக்கும் அவர் பொறுப்பு இல்லை. ஜஸ்ட் லைக் கிருஷ்ணபடி அரசர் வந்து இதுவாரு. அதே மாதிரி தான் ஒரு ஜட்ஜுங்கிற சட்டம் கோர்ட்டில் உட்காந்து தீர்ப்பு சொல்றாரு. அவர் இதுல என்ன நல்லது இருக்கு அதுல நல்லது இருக்கு. ஜட்ஜுங்கிறவர் எப்படிப்பட்டவர்? நடுநிலை வைக்கணும். அவர் கரெக்டாக அதை பார்த்து இந்த இவ பண்ணுறது ரைட்டே வாத்துது அப்படின்னு பார்த்து பாராபட்சம் பார்க்கக்கூடாது, பார்ஷியாலிட்டி பார்க்கக்கூடாது. எந்த பக்கம் கரெக்டோ அந்த பக்கத்துக்கு தான் அவர் தீர்ப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இதுக்கு ஒப்புமே அரசர் சட்டமன்ற உறுப்பினர், அதே மாதிரி சட்டமன்றத்தில் இருக்கிற உறுப்பினரும் அதே மாதிரி கரெக்டாக தான் அது இருந்துக்கணும். சட்டங்களுக்கு உட்பட்டவர், அவள்லாம் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல. பகவான் எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் மேற்பார்வை தான் பண்றாரு. எல்லாத்தையும் அவர் தான் பண்ணினார், ஆனால் மேற்பார்வை தான் பண்ணியிருந்தார். ஓகே, இப்போ 13, 14 ஸ்லோகம் படிக்கலாம். 3 குணங்களும் கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன, எனவே சரணடையுங்கள். எஸ்மா, 13, 14 படிங்க. ஹரே கிருஷ்ணா. त्रिभिर्गुणमयैर् भावैर् एभिः सर्वम् इदं जगत् मोहितं नापि जानाति मां एभ्यः परम् अव्ययम्. 14 दैवीह्य एषा गुणमयी मम माया दुरत्यया माम् एव ये प्रपद्यन्ते मायाम् एदां तरन्ति ते. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. எஸ் ஜெயசி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஸ்லோகம் 14. ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது 3 குணம் இருக்கு இல்லையா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதை இதில் அறியாமை மயங்கி முழு உலகம் பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை. அவர் குணங்களுக்கு எல்லாத்துக்கும் மேலானவர், வற்றாதவர் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதில் வந்து இந்த பக்கத்தில் இருக்க பிக்சரில் ஒரு தூய பக்தன் வந்து நடுக்கடல்ல மாட்டிட்டான். அவனுக்கு இப்படியும் போக முடியல அப்படியும் போக முடியல. அவனை காப்பாற்றுறதுக்கு ஸ்விம் பண்ணிட்டு அவ்வளோ தூரத்துக்கு அவனால் வர முடியாது. அப்படி நட்ட கடலில் நிற்கிறான். அவன் வந்து பகவானே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து வேண்டிக்கிறான். அந்த இடத்துலேருந்து உட்காந்து இல்லை, அந்த இடத்துல நடுக்கடலில் தத்தளிச்சுட்டு எப்போ வேணாலும் முழுகிற கண்டிஷனில் இருக்கான். கிருஷ்ணான்னு கூப்பிட்ட உடனே அவர் ஒரே நிமிஷம்தான் அங்கேருந்து அவரோட கருட வாகனத்தில் வந்து அந்த பக்தனை காப்பாற்றுறார். ஸோ இதில் இந்த படத்துலேருந்து என்ன நமக்கு தெரியுது? எதாவது நீ இருந்தாலும் பகவானுடைய டிவோட்டியாக இருந்து அவர்கிட்டக்கு பக்தனாக இருந்தாக்க அவர் நம்மளை எந்த விதமான ஆபத்துல இருந்தும் நம்மளை காப்பார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறோம். ஓகே, முழு உலகமும் இயற்கையின் முகுணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. 3 குணங்களில் மயங்கியவர்கள் கிருஷ்ணர் ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறது இந்த தெரியுது. அதுதான் விவரமா இங்க இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு. அப்புறம் 15லேருந்து 19 வரைக்கும் படிக்கலாம். துன்மார்க்கர்களுக்கு அறிவு இல்லை, அவர்கள் கிருஷ்ணரிடம் ஒருபோதும் சரணடைய மாட்டார்கள். துன்மார்க்கள்னா யாரு? பக்தர் அல்லாதவர்கள்.
பக்திமான்கள் அறிவை வளர்த்து சரணடைவார்கள். அறிவை வளர்க்கிறவாள்ல பக்திமான்கள், அதுக்கு ஆப்போசிட் துர்மார்க்கர்கள். ஓகே, 15 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமாம் துஷ்கிருதினோ மூடாக பிரபத்யந்தே நராதமாக மாயையா பக்ருத ஞானா ஆசூரம் பாவம் ஆசிரிதாக. 16. சதுர்விதா 16 வெயிட் பண்ணுங்க. மிகவும் முட்டாள்களாகவும் மனித குலத்தில் தாழ்ந்தவர்களாகவும் மாயையால் அறிவு திருடப்பட்டவர்களாகவும் அசுரர்களின் நாத்திக இயல்பில் பங்கு கொண்டவர்களாகவும் இருக்கும் அந்த துஷ்பிரயோகக்காரர்கள் என்னிடம் சரணடைய மாட்டார்கள். அவள்லாம் நாத்திகர்னா என்ன? பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவா, அசுரர்கள். அந்த அந்த துஷ்பிரயோகக்காரர்கள் என்னிடம் சரணடைய மாட்டார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர். அவர் அனைத்தும் தெய்வீகமானவை. உயிர்வாழிகளும் அந்த சக்திகளின் ஒரு பாகமே. அவர்களும் தெய்வீகமானவர்களே. இருப்பினும் ஜடசக்தியுடன் கொண்ட தொடர்பால் அவர்களின் உண்மையான உயர் சக்தி மறைக்கப்பட்டுள்ளது. ஜடசக்தியால் இவ்வாறு கவரப்பட்டுள்ளனர். புருஷோத்தமரான பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் ஜடையர்களின் கடும் விதிகளை எளிமையாக வெல்ல முடியும் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. இதுல இது பகவான் கிட்ட சரண்டர் ஆகணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம ஐம்புலன்களை அடக்க கற்றுக்கணும். நம்ம படிச்சாச்சு இல்லையா? 3வது சாப்டர்ல இருந்து படிச்சுன்னு வரோம். ஐம்புலன்களை அடக்கத்துக்கு எப்படி இருந்துக்கணும்? நமக்கு மனம் போன போக்குல நம்ம போகக்கூடாது. கால் போன போக்குல போகாதேன்னு பாட்டே இருக்கு நமக்கு. மனம் போன போக்குல போகாத, கால் போன போக்குல போகாதேன்னு. அதனால எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல் வச்சிருந்து எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு மட்டும்தான். கால் போன போக்கில் போகாதேன்னா, நீ கால் எங்கே போகணும்? பகவானை பார்க்கறதுக்கு, கோயிலுக்கு மட்டும்தான் அந்த காலை உபயோகப்படுத்தி கரெக்டாக போகணும். பகவானை பற்றி எங்கேயாவது லெக்சர் கொடுக்குறா, கீர்த்தன் பார்க்கணும் அப்படின்னா அங்கே போங்க, அந்த காலை யூஸ் பண்ணிக்கணும். மனம் போனது, மனசு இப்போ அங்கே போகணுங்கிறது இங்கே போகணுங்கிறது, நம்ம உட்காந்த இடத்துலேருந்தே எத்தனை இடத்துக்குலாம் போயிட்டு வரோம். அரௌண்ட் த வேர்ல்டே ட்ராவல் பண்ணிட்டு வரோம் இல்லையா? நம்ம எத்தனை ட்ராவல் பண்ணுறோம் நம்ம உட்காந்த இடத்துலேருந்தே. அந்த மாதிரிலாம் நம்ம எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம இந்த ஜட உலகத்துலேருந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விடுதலை விட்டு பிரிஞ்சு வந்தாலே நமக்கு கிருஷ்ணன் நம்ம கிட்ட வந்த ஆரம்பிச்சிடுவோம். ஓகே, அதான் அந்த 15க்கு துஷ்கிருதினர்கள் கிருஷ்ணரிடம் சரணடையாத துர்மார்க்கர்கள். அது 4 டைப் ஆஃப் இருக்கா. மூடாஸ், இன்னொரு நராதமாஸ், அசுராஸ் அண்டு மாயாபவர்த்த ஞானம். 4 டைப்பு. கடினமான உழைப்பால் கழுதைகள் சுமையில் தூக்குறது இல்லையா? அது ஒரு கழுதை போயிருக்கு. அந்த கழுதைக்கு பின்னாடி பார்த்தோன்னா ஒரு பெரிய வண்டி. அந்த வண்டியில சாமான ஏற்ற முடியாது. அதை ஏற்றி அது நடந்து அந்த கழுதை வருது. கழுதை பொதி சுமக்கும், அது வேற விஷயம். அது பொதியை சுமந்துன்னு வருது. அது முட்டாள். மூடாஸுக்கு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி தான் நம்மளே பாதி பேர் இருக்கோம். உழைச்சின்னு பண்ணிட்டு இருப்போம். அதுக்கு நமக்கு ஏதாவது இது இருக்கா, எஃபெக்ட் இருக்கா அப்படிங்கிறது தெரியாத உழைச்சிட்டு இருக்கோம். பைத்தியம் மாட்டோம். இந்த ஜட உலகத்தோட சம்மந்தப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம். மூடாசாவே தான் இருக்கும். கழுதை மாதிரி உழைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு நமக்கு ரிசல்ட் இல்லாத உழைச்சிட்டு இருக்கோம். அந்த முட்டாள்தனமாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த கழுதை கடைசியில் வந்தோடனே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தோடனே அந்த இவன் என்ன பண்ணுவோம்? அந்த கழுதையை அந்த வண்டியிலேருந்து பிரித்து விடுவோம். பிரித்து விட்டுட்டு என்ன பண்ணுவோம்? அதுக்கு ஒரு புடி, அதுக்கு என்ன சாப்பிடும்? கழுதை என்ன சாப்பிடும்? ஒரு புல்லோ ஏதோ ஒரு மாட்டுக்கு தான் புல்லு, கழுதைக்கு என்ன கூட போட்டது? புல்லு தான் இருக்கும். அதுக்கு ஏதோ ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் அதுக்கு சாப்பாடு. அந்த இத்தனை ஊண்டுறதுக்கோசரம் அது பாவம் இத்தனை பொதி சுமந்துன்னு வந்துருக்கு. அதெல்லாம் மூடாஸுக்கு சமம்ங்கிறதுக்கு சொல்கிறான். அதே மாதிரி நராதமாஸ் இங்கே பின்னாடி வரும் காமிக்கிறது. அதெல்லாம் இந்த மாதிரி நாத்திக பேய்கள் மீது பொறாமை. அவர்களெல்லாம் பொறாமை இந்த மாதிரி இருக்குதுல்ல, பின்னாடி வரைச்சி இந்த ஸ்லோகத்தில் வர மாதிரி இருக்கும். ஸோ இதான் மூடாஸ்க்கு எக்ஸாம்பிள். கழுதை பொதி சுமக்கிறதுக்கு சொன்னேன். துஷ்கிருதன கடவுளை நம்பாதவர்கள். நராதமா, இதுக்கு கதை தெரியுமா மாதாஜி? உங்களுக்கு சொல்ல தெரியுமா? அதாவது நராதமா யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. அப்புறம் ஆசுரம் பாவம், இதெல்லாம் மூடாசு. இதுக்கு துஷ்கிருதனம் அப்படிங்கிறது அந்த மீனிங்க்கு மூடகம் கதை இருக்குங்க. எஸ்மா 16 படிங்க. பதம் 16. ஹரே சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாக சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிஞ்ஞாசூர் அர்த்தார்த்தி
ஞானே சபரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். மருந்துகளில் சிறந்தவனே அர்ஜுனா, 4 வகையான பக்திமான்கள் எனக்கு பக்தி சேவை செய்கிறார்கள். துன்பப்படுபவர்கள், செல்வத்தை விரும்புபவர்கள், விசாரிப்பவர் மற்றும் முழுமையான அறிவித்தவர். இந்த 4 பேரும் சுக்ருதேனம். சுக்ருதேனம் என்ன? அவள்லாம் பக்திமான்கள். முதல்ல படிச்சது என்ன? முதல் 4 பேரும் துஷ்கிருதானம். துஷ்கிருதானா பக்தி இல்லாதவர்கள். இது சுக்ருதேனா இது விசாரிப்பவர் மற்றும் முழுமையான அறிவை தேடுபவர்கள். 16வது தானே? ஓகே. துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோர்கள், அதாவது சுக்ருதினர் என்று அறியப்படுகிறார்கள். கடவுளுக்கு பக்தி செய்பவர்கள் இவர்களில் 4 வகையினர். பல்வேறு சூழ்நிலையின் காரணத்தினால் கடவுளுக்கு தொண்டாற்ற வருகிறார்கள். பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புகிறார்கள். இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தி தொண்டு ஜட லாபத்திற்கான எந்தவித ஆசைகளும் இல்லாதது. தொண்டு புரிபவர் 4 பேர். யாரெல்லாம் பகவான் கிட்டக்கு சரணடைஞ்சு வந்து சேர்ந்துடுறா? துயர் விட்டுவோர். நமக்கு துயரம் வந்ததான் நம்ம சாதாரண நல்லபடியாக ஹாப்பியாக இருக்கச்சு பகவானுக்கு யார் நினைக்கிறோமா? அதுதான் தப்பு பண்ணுறோம். அது நல்லபடியாக இருக்கச்சு பகவானை நினச்சி பார்க்கறது இல்லை. நமக்கு துயரம் வர சமயத்தில் பகவானை நினச்சிக்கிறோம். அந்த மாதிரி 4 பேர் யாரு? துயர் விட்டுவர்கள். செல்வம் போனோம். நமக்கு செல்வம் இல்லையே, இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணுமே, பகவானே நீ தான் எனக்கு வழி சொல்லணும் அப்படின்னு லட்சுமி பூஜை அது இதெல்லாம் பண்ணுறோம். அப்போ பண்ணால் இந்த ஜென்மத்தில் கிடைக்கும், கிடைக்காதுன்னு கிடையாது. கேள்வி உடையோர், அதை பற்றி எல்லாம் விவரமாக இன்னும் டீட்டெயில் ஸ்டடி போகணும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்காள். அது ஒருத்தர். அப்புறம் பூரணத்தை அறிவை தேடுவோம். 4வது பூரணத்துக்கு என்ன அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் ஸ்டடி மேலே ஸ்பிரிச்சுவல் லைனில் கம்ப்ளீட்டாக கற்றுக்கிறான். இந்த 4 பேர் சுக்ரிதனம் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸோ இதில் ஒரு 4, 3, 7 கதை இருக்கு. கஜேந்திர மோட்சம் கதை தெரிஞ்சிருக்கோம். 18 days கிளாஸில் சொல்லி கொடுத்து போகும்போது திரௌபதி வஸ்திராபரணம், சுக கோஸ்வாமி ஜனனம், இவ 14 வருஷம் அம்மா வயிற்றுலேயே இந்த சுக கோஸ்வாமி. அப்போ அவள் கிருஷ்ணான்னு கூப்பிட்ட உடனே கிருஷ்ணர் அந்த சமயத்தில் ஹெல்ப் பண்ணுவார். எப்போ ஹெல்ப் பண்ணுவார்? யாருக்கு பண்ணுவார்? தூய பக்தர்களுக்கு தான் டக்கு டக்குன்னு திரௌபதிக்கு அவள் படவையை அவுத்து போடச்சு அவுத்துட்டே வர. அப்போ ஒரு கிருஷ்ணர் எடுக்க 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 அது வந்துட்டே இருந்ததுக்கு காரணம் கிருஷ்ணர் தாங்க. அந்த மாதிரி ஒரே மாதிரி எல்லாருக்குமே அப்படி ஹெல்ப் பண்ணுறது. சுக கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாது. அப்புறம் இது ராமர் ஹனுமான், அது தான். துருவ மகாராஜ், இந்த கதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? துருவ மகாராஜ் கதை இப்பவும் நம்ம பார்க்கறது துருவ மகாராஜோட துருவ நட்சத்திரமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரியலன்னா கூகுளில் போய் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கதையும், இல்லைன்னா நம்ம இதில் பாகவதத்தில் போய் எடுத்து தேடினாலும் கிடைக்கும். ஸ்டோரிஸ் பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் கேட்டால் கிடைக்கும். ஓகே, இதுவும் அந்த 16வது ஸ்லோகத்துக்கு துஷ்டர்களுக்கு பற்றி தான். 17 படிக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 17. தேஷாம் ஞானே நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் சமம பிரியக. ஹரே கிருஷ்ணா. இவர்களுள் என்னை அறிவால் வழிபடுபவர்களையும் உறுதியுடனும் என்னில் மட்டுமே ஈடுபாடு கொண்டவர்களையும் உயர்ந்தவர்களாக நான் கருதுகிறேன். நான் அவர்களுக்கு மிகவும் பிரியமானவன். மம பிரிய, நான் முதலே சொன்னேன். மம பிரியனா, மமனா எனக்கு பிரியமானவர்கள், மம பிரிய, உயர்ந்தவர்களாக நான் கருதுகிறேன். நான் அவர்களுக்கு மிகவும் பிரியமானவன், அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். 2 பேருமே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் மியூச்சுவலா பிடிச்சவாளா இருப்போம். துயரத்தில் உள்ளோர், கேள்வியுடையோர், வறுமையால் வாடுவோர், பரமஞானத்தை தேடுபவர் என அனைவரும் ஜட விருப்பங்களில் எல்லா களங்கங்களிலிருந்து விடுபட்டு தூய பக்தர்கள் ஆகலாம். எல்லா பௌதீக ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு பூரண உண்மை அறிந்தவன் தூய பக்தனாகிறான். ஞானத்தை தேடும் போது பௌதிக உடலிலிருந்து வேறுபட்டவர் என்பதை உணர்கிறான். தூய பக்தர்களின் உறவால் தூய்மை அடைய முடியும். இதெல்லாம் இவ்வளவு தூரம் தூய்மை அடைஞ்சு எல்லாத்தையும் ஜட ஆசையெல்லாம் விட்டுட்டு வான்னு சொல்றாரு. அப்படி வானாக்கா நம்மளாம் எப்படி ஜட ஆசையெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியும்? சாப்பிட தானே வேண்டிருக்கு, வீட்டில் எல்லாரையும் பார்த்துக்க வேண்டியிருக்கு, கிரகஸ்தர்களாக இருக்கும், எல்லாமே தானே பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பண்ணிட்டாலும் இதுக்குன்னு டிட்டாச்மெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஏஜுக்கு அப்புறமா நம்ம அட்லீஸ்ட் பழக்கம் பண்ணிக்கலாம். சின்ன வயசுல பழக்கம் பண்ணால் ரொம்ப நல்லது. பண்ணலைன்னா அட்லீஸ்ட் ஒரு ஏஜுக்கு அப்புறமா சில காரியங்கள் பௌதீகத்திலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெற்றுட்டு ஆன்மீகத்தில் முன்னேறினா நமக்கு போகிற வழிக்கு நமக்கு புண்ணியம் கிடைக்கும் சொல்லுவாரு. போகிற வழி நல்லபடியாக கிருஷ்ண பகவான் போய் சேர முடியும். ஓகே, எஸ்மா 18 படிங்க.
ஹரே கிருஷ்ணா. பதம் 18. உத்தாராக சர்வ ஏவைதே ஞானே துவாம் ஆத்மைவ மே மதம் ஆசிதக சகிதாத்மா மாம் ஏவானுத்தமாம் கதீம். ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தர்கள் அனைவரும் சந்தேகத்திற்கு இடமின்றி தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். பக்தர்கள்லாம் எப்போதுமே அவளுக்கெல்லாம் தாராள மனப்பான்மை இருக்கும், ஜென்ரஸா தான் இருப்பாள். ஆனால் என்னை பற்றிய அறிவில் நிலை பெற்றவர் என்னை போலவே இருப்பதாக நான் கருதுகிறேன். ஓகே, பக்தர்கள் சாதாரணமா இப்ப நம்ம எல்லாம் பக்தர்களாக தான் இருக்கும். ஆனா அவரை பற்றியே எப்போதும் நினைச்சிருக்கா இல்லையா, அவ அவருக்கு பகவான் மாதிரியே தான் இருக்க முடியும். இந்த திவ்யமான சேவையில் ஈடுபட்டிருப்பதால் அவர் உயர்ந்த மற்றும் மிகவும் பரிபூர்ண இலக்கான என்னை அடைவது உறுதி. அவளுக்கெல்லாம் நிச்சயமா பகவான திரு கோலக பிருந்தாவன் அவளுக்கெல்லாம் ஷியோர். ஓகே, எஸ் 19 படிங்க. பதம் 19. ஹரே கிருஷ்ணா. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவக சர்வம் மிதி மகாத்மா சுதுர்லபக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். பல பிறப்புகள் மற்றும் இறப்புகளுக்கு பிறகு உண்மையில் அறிவில் இருப்பவர் எல்லா காரணங்களுக்கும் உள்ள அனைத்திற்கும் நானே காரணம் என்பதை அறிந்து என்னிடம் சரணடைகிறார். அத்தகைய ஒரு பெரிய ஆன்மா மிகவும் அரிதானது. உயிர் வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் போது ஆன்மீக தன்னுணர்வில் இறுதி குறிக்கோள் பரமபுருஷ பகவானே என்னும் தூய்மையான திவ்ய ஞானத்தினை பற்பல பிறவிகளை கடந்த பின் அடைய முடியும். அந்த மாதிரி ஃபுல்லும் பண்ண முடியலன்னா இந்த இதுல மறுபடியும் இப்போ பிறவி எடுத்து அதை பற்பல பிறவிகள் எடுத்த பின்ன அதை அடைய முடியும். இப்போ போன சாப்டர்ல படித்தோம் இல்லையா, ஒரு யோகியா தோல்வி விட்ட யோகியோட நிலைமை என்ன, மறுபடியும் பிறந்து நல்ல இதில் போய் அந்த மாதிரி நிறைய பிறவி எடுத்து அவனால் பண்ண முடியும். அதான் டெக்ஸ்ட் 19 இப்போ படித்தது இங்கிலீஷில் இருக்கீங்க. ஸோ இப்போ 20 to 25 படிக்கலாம். அறிவில்லாத மற்றவர்கள், அதாவது யாரு, தேவதைகளிடம் சரணடைபவர்கள், அருவவாதிகள், 2 பிரிவாக பார்க்கலாம். நீங்க இப்போ 20, 21, 22, 23 4 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமை தைர் கிருத ஞானாக பிரபத்யந்தே தேவதாக தம் தம் நியமம் ஆஸ்தாய நியதாஸ்வயா. பதம் 21. யோ யோ யாம் யாம் தனும் பக்தக ஸ்ரத்தயாஸ்திதும் இச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாமகம் சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ்யாராதனம் ஈகதே லபதே சத்தக காமான் மயைவ விகிதான்டிதான் அந்தவந்து பலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதஷாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய்ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ஸ்லோகம் 20. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஸ்லோகம் 21. எல்லாரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். ஸ்லோகம் 22. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயல்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை ஆகும். ஸ்லோகம் 23. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 20 என்ன சொல்றது, எல்லாவித ஜட களங்கங்களிலிருந்தும் விடுபட்டவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றார்கள். பொருள் ஆசைகளால் அறிவு பறிக்கப்பட்டவர்கள் தேவலோக கடவுள்களிடம் சரணடைகிறார்கள். தேவலோக கடவுள்னா டெமிகாட்ஸ், அவள்கிட்ட சரணடைகிறார். நமக்கு நல்லா படிக்கணும் அப்படின்னா சரஸ்வதி படிக்கிறோம், நிறைய பணம் வேணும் அப்படின்னா இது லக்ஷ்மி பூஜை பண்ணுறோம், யாகம் பண்ணுறோம், அது இதுன்னு நிறையா பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம், நான் திருப்பதிக்கு வரேன், அது இதுன்னு எல்லா சாமியெல்லாம் வேண்டிக்கிறோம். நம்ம பணம் வரணும்னு நிஜமாவே நம்ம சின்சியராக பண்ணோன்னா அது கிடைக்கும்.
ஆனால் அதுக்கு அந்த மாதிரி பணம் இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது இந்த பௌதிகத்தில். இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையில் இருக்கும்போது நம்ம கிரகஸ்தர்களாகவும் இருக்கிறது பணம் இல்லாமல் என்ன பண்ண முடியும்? வேறு சாமி பகவான் பகவான் சொல்லியிருந்து அப்படி சொல்லலை, அது வேணும். ஆனாக்கா அதையும் வச்சிருந்து நம்ம அதில் ஒரு பகுதியை பகவானுக்கு செலவழித்து பகவானை அடையிறதுக்கு எப்படியெல்லாம் பண்ணணுமோ அது இதுன்னு அவரை கிருஷ்ண பகவானை நம்ம வழிபடணும். ஓகேயா? அதை சொந்த இயல்பை பின்பற்றி அவர்கள் தேவர்களை வணங்குறதால அதனால அவாளை சாந்தப்படுத்துகிற சடங்குகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அப்படி பண்ணிட்டு இருக்கிறச்சே அதனால அந்த அடுத்த ஜென்மத்தில் தேவர்கள்லாம் வணங்கினாக்க தேவலோகத்துக்கு தான் போகணும், மறுபிறப்புங்கிறது வந்துடும். அதனால அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்துக்கும் சுப்ரீம் காட் அப்படிங்கிறது யாரு? எல்லாருக்கும் மேலே இருக்கிறதுக்கு கிருஷ்ண பகவான். அவரையும் நம்ம சேர்ந்து பண்ணிடணும்னாக்க நம்ம அவருக்கு பகவானுக்கு வந்து ஏதாவது டெம்பிள் கட்டுறாச்சு கொஞ்சம் டொனேஷன் அந்த மாதிரிலாம் நிறைய நம்மளால கைங்கரியத்தை பண்ணிட்டு இருந்தோம்னா கோயிலுக்கெல்லாம் போனால் கூட நம்மளாம் தமிழ்நாட்டிலலாம் ₹1 ₹2 காயினாக போட்டுட்டு வருவோம். எதுக்கு? சாமிகிட்ட ₹1 காயின் இல்லைன்னா கேட்குறார்? இல்லை, எதுக்கு? நான் வந்திருக்கேன் பகவானே பார்த்துக்கோ அப்படின்னு கேட்கறதுக்காக தான். அதனால நம்ம கையில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சில பேர் ₹10 போடுவா. அந்த மாதிரி நம்மளோட இதுக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணணும். ஒரு பக்தன் எந்த தேவலோக வடிவத்தை நம்பிக்கையுடன் வழிபடுகிறானோ அத்தகைய பக்தனின் நம்பிக்கையை நான் அந்த வடிவத்தில் நிலைந்து அவன் வேண்டிக்கிட்டோம். அதுக்காக கிருஷ்ண பகவான் வந்து நீ ஏன் அவள் சரஸ்வதியை வேண்டிக்கிறே லக்ஷ்மியை வேண்டிக்கிறேன்னு அவர் சொல்ல, எல்லாத்தையும் படைச்சவர் அவர் தான். டெமிகாட்ஸ் எல்லாமும் பண்ணதுக்கு அதுக்கு எல்லாமும் மேலே சுப்ரீம் காடாக இருக்கிறதும் அவர் தான். அதனால நீ அது ஏன் பண்ற அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. நம்பிக்கையுடன் ஒரு குறிப்பிட்ட தேவலோக தெய்வத்தை வணங்கி ஆசிப்பொருள்களை பக்தர் பெறுகிறார். ஆனால் உண்மையில் நான் மட்டுமே இந்த நன்மைகளை ஏற்பாடு செய்கிறேன், எனக்கு வேணும்னு நீங்க வேண்டிக்கிறோம் இல்லையா லட்சுமியை பணம் வேணும்னு, அதுக்கெல்லாம் காரணம் யாரு? மூலகர்த்தா மேல கிருஷ்ண பகவான் இருந்துதான் அவளையெல்லாம் குடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். ஓகேயா? அறியாமை உடைய இம்மக்களுக்கு கிடைத்த பலன் அழியக்கூடியது. அந்த மாதிரி கிடைக்கிற பழங்கள்லாம் அதெல்லாம் டெம்பரரி. என் பக்தர்கள் என்னிடம் வரும்போது தேவலோக தெய்வங்களை வழிபடுபவர்கள் விண்ணுலக வாசஸ்தலங்களுக்கு செல்கிறார்கள். இவரை வணங்கினா நேராக கோலோக விருந்தாவன் போகலாம். மற்றவர்கள் வழிபடுறது தேவர்கள் வழிபடலாம் தேவலோகத்துக்கு தான் போவான். அங்கே போய் அவள் பண்ண புண்ணியங்களை எல்லாம் அனுபவிச்சு விட்டுட்டு மறுபிறப்புக்கு மறுபடியும் வரணும். ஓகேயா? கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். தேவர்களிடம் ஜட இன்பத்திற்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் பகவான் செய்து கொடுக்கிறார். ஏன் மாயையில் விழ வைக்கிறார்? எதுக்காக நம்மளை இந்த மாதிரி மாயையில விழ வைக்கிறார்? இத்தகைய வசதிகளை கொடுக்காவிட்டால் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தமே இல்லை. அவர் எல்லாருக்கும் பரிபூர்ண சுதந்திரம் கொடுத்திருக்கார். அதனால அதுல வந்து நம்ம சுதந்திரத்திலேருந்து நம்ம புத்திசாலித்தனமா அந்த சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி பண்ணணும். பரமபுருஷரின் அனுமதியின்றி தேவர்கள் தங்களது பக்தர்களுக்கு வரங்களை வழங்க முடியாது. எல்லாம் இறைவனது சொத்தே என்பதை உயிர் வாழ்கள் மறக்கலாம், ஆனால் தேவர்கள் மறப்பதில்லை. தேவர்களை வழிபட்டு விரும்பும் பலனை அடைவது பரமபுருஷன் பகவானின் ஏற்பாட்டில் நடப்பவையாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவலோகத்தை அடைகின்றனர். சூரிய தேவனை வழிபடுபவர்கள் எங்க போய் அடைய முடியும்? சூரியனை அடைகிறார்கள். சந்திரனை வழிபடுபவர்கள் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். இந்திரனை வழிபடுவோர் இந்திரலோகத்தை அடைகிறார்கள். தேவர்களை வழிபடுவோர் பௌதிக உலகின் பல்வேறு கிரகங்களை அடைகிறார்கள். ஆனால் பரமபுருஷ பக்தர்கள் புருஷோத்தமரின் உன்னத லோகத்தை நேரடியாக அடைகிறார்கள். ஓகேயா? அதுதான் இந்த படம் போட்டு காமிச்சிருக்கு. இதெல்லாம் எல்லா காட்ஸ் டெமி காட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு. எல்லாருக்கும் மேலே சுப்பீரியர் லார்டு சுப்பீரியர் பகவான் கிருஷ்ணர் இருக்கார். இவாளுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணி எல்லாரும் கேட்கறதெல்லாம் கொடு அப்படின்னு சொல்றதெல்லாம் கிருஷ்ண பகவான் தான். ஓகே. Why demigod worships considers less intelligent? ஏன் அவளுக்கு வந்து புத்தி குறைச்செல்லாம் இருக்குன்னு சொல்றோம்? யாராவது ஆன்சர் சொல்றேடா? ட்ரை பண்ணுங்க. அவள்லாம் பண்ணாக்க தேவர்கள்லாம் தேவலோகத்துக்கு போகலாம். இந்திரன் வழிபட்டா இந்திரலோகத்துக்கு வழிபடலாம். இந்த வழி மறுபிறவி இருக்கும். எல்லாம் இல்லை, நம்ம கிருஷ்ணரை வழிபட்டா எல்லா செல்வங்களும் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். நேராக டைரெக்டாக கோலோக விருந்தாவன் போயிடலாம். இதெல்லாம் வந்து இன்டைரக்டாக ஒரு 4-5 வாட்டி பிறவி எடுத்துட்டு தான் நம்ம கிருஷ்ணலோகத்துக்கு அப்புறம் தான் வந்து சேருவோம். இது வந்து டைரெக்டாக அப்ரோச் பண்ணாக்க
கிருஷ்ணர்கிட்ட போகலாம். அதுதான். எஸ்மா 24 படிங்க. ஸ்லோகம் 24. ஹரே கிருஷ்ணா. அவ்யக்தம் வியக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம் அபுத்தயக பரம் பாவம் அஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். ஹரே கிருஷ்ணா. என்னை முழுமையாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் முன்பு அறிவமாக இருந்ததாகவும் இப்போது அந்த ஆளுமையை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் நினைக்கிறார்கள். அவர்களின் சிறிய அறிவின் காரணமாக அழியாத மற்றும் உயர்ந்த எனது அங்கிருந்த இயல்பை அவர்கள் அறியவில்லை. தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவுடையோர் என்று கூறப்பட்டுள்ளது. இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அருவவாதிகள் வாதிக்கிறார்கள். அருவவாதிகள் அவ உருவத்தை வச்சு வழிபட மாட்டார். கிருஷ்ணரின் உடல் ஜட இயற்கையினால் ஆனது என்றும் அவரது லீலைகள் அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியேற்றவர்கள் எண்ணுகிறார்கள். நம்ம பார்க்கணும் இல்லையா, ஒரு சிலை வச்சு அதுதான் நம்ம கும்பிடுறோம் இல்லையா. அருவவாதிகள் இல்லை, நம்மள உருவத்தை வச்சு வழிபடுறோம். உருவவாதிகள் ஜட இயற்கையினால் ஆனது என்றும் லீலைகள் அவரது ரூபம் என்றும் அனைத்து மாயை என்றும் பக்தியேற்றவர்கள் எண்ணுகிறார்கள். இத்தகைய அருவவாதிகள் மாயாவாதிகள் என்று அறியப்படுகிறார்கள். இவர்கள் உண்மையை அறியாதவர்கள்னா யாரு? மாயாவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே, 25 படிக்கும். ஸ்லோகம் 25. ஹரே கிருஷ்ணா. நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோக மாயா சமாருதக மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். முட்டாள்களுக்கும் அறிவற்றவர்களுக்கும் நான் ஒருபோதும் வெளிப்படுவதில்லை. அவர்களுக்கு நான் எனது நித்திய படைப்பு சக்தியால், அதாவது யோகா மாயா மூடப்பட்டிருக்கிறேன். அதனால் மயக்கமடைந்த உலகம் என்னை அறியாது பிறப்பற்றவனாகவும் தவறில்லாதவனாகவும் இருக்கிறேன். ஓகே, பக்தர் அல்லாதவருக்கும் சாதாரண மனிதனுக்கும் அவர் வெளிப்படுவது இல்லை. பரமபூரண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பது இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக தெரிகிறது. மூடோயம் நாபிஜானாதி. ஓகே, அது இங்கிலீஷ்ல இருக்குங்க. ஸோ பௌதீக மற்றும் ஆன்மீக சக்திகள் இரண்டுக்கும் மூலமாக கிருஷ்ணரை அறியுதல். அதான் படிக்க போறோம் இப்போ. எஸ்மா 26, 27, 28 3 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதாகம் சமதீதானே வர்த்தமானானி சார்துன பவிஷ்யாணி சபூதானே மாம் துவேத ந கஷ்டன. 27. இச்சாத்வேஷ சமுத்தேன தத்வன்வ மோகேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. ஏஷாம் த்வந்த கதம் பாவம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தேத்வன்வ மோக நிர்முக்தா வஜந்தே மாம் திருடத்ரதாக. அர்ஜுனா, எனக்கு கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் பற்றியெல்லாம் தெரியும். அனைத்து உயிரினங்களையும் நான் அறிவேன். ஆனால் என்னை யாரும் அறியார். எனக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். நம்ம எல்லாம் போன ஜென்மத்துல என்ன இருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. பகவானுக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். அதனால தானே அர்ஜுனனை செலெக்ஷன் பண்ணியிருக்காரு. அர்ஜுனனை கூப்பிட்டு வச்சு அர்ஜுனனுக்கு மூலியமா நமக்கு பகவத்கீதையை வர வச்சது காரணம் என்ன? அர்ஜுனனை பல தலைமுறைகளை பல ஜென்மம் எடுத்தது. ஒவ்வொரு இதுலேயும் அவன் எப்படி இருந்தான், என்ன இருந்தான், எல்லா டீட்டெயில்ஸும் அவருக்கு தெரியும். ஆனால் அர்ஜுனனுக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது. அது மாதிரிலாம் போன ஜென்மத்தில் நம்ம என்னவா இருந்தோம். அதுக்கு தான் பகவானுக்கும் நமக்கும் உள்ள மிக மிக பெரிய வித்தியாசம். திவ்யமான நிலைக்கு 26 இல்லையா? ஓகே, பௌதிக களங்களிலிருந்து விடுபடாதவரே இறந்த எதிர்காலத்தினை எவரும் அறிய இயலாது. இந்த பௌதிகத்துல நம்ம சுத்தின்னு இந்த மாயையில தான் விழுந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம விடுபடுற வரைக்கும் நமக்கு எதை பற்றியும் நமக்கு தெரிய முடியாது அப்படிங்கிறார். திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதியும் வாய்ந்தவர்களையும் ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும்.
தூய பக்தர்களின் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடுபட முடியும். நமக்கு இப்போ இன்னும் நல்ல டீட்டெயில்டாக நமக்கு எல்லாமே புரிஞ்சுக்கணும், இது புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஒரு சங்கத்து குரூப்ல இதில் இருக்கிறோம். டிவோட்டீஸ் அசோசியேஷன் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போதுமே நம்ம ஒரு 10 பேர் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களோட சேர்ந்து இருந்தோம்னாக்க அவாக்கிட்டேருந்து ஒத்தட்டேருந்து நமக்கு விஷயங்கள் கற்றுக்க முடியும். அதனால தான் பகவத்கீதை, பாகவதெல்லாம் குரூப் ஸ்டடின்னு படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இடத்துலலாம் ஜாயின் பண்ணி நிறையா கற்றுக்கணும். இப்போ L2 படிக்க இப்போ ஏதாவது ஒரு விஷயமான அட்லீஸ்ட் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறச்சு உங்களுக்கு புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்க முடியும் இல்லையா அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நிறைய வாட்டி விதவிதமான இதில் எல்லாம் கேட்டெல்லாம் சில பேர்த்தில் போனெல்லாம் நிறைய ஃபுல் லெக்சரும் 1.5 ஹவர்ஸுக்கும் உங்களுக்கு நிறையவே வித்தியாசமாக கிடைக்கும். அது மாதிரி அது நம்ம அசோசியேஷன் வச்சுக்கிறத பொறுத்து டிவோட்டீஸ் அசோசியேஷன் இம்பார்ட்டன்ட்டு. அதான் அந்த 27, 28, 29க்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். 29 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜரா மரண மோட்சாய மாம் அஸ்ரித்ய யதந்தி ஏ பிரமத விது கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாகிலம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்னிடத்தில் அடைக்கலம் புகுந்தவர்கள், முதுமை மற்றும் இறப்பிலிருந்து விடுதலை பெற முயற்சிப்பவர்கள் பிரம்மத்தையும் தனிப்பட்ட சுயத்தையும் முழு கர்ம வினைகளையும் அறிந்து கொள்கிறார்கள். ஓகே, ஒரு நிமிஷம். இருபத்தி 29 பிறப்பு, இருப்பு, முதுமை, நோய் ஆகியவை இந்த ஜட உடலை தான் பாதிக்கின்றன இல்லையா? ஆன்மீக உடலே அல்ல. ஆன்மீக உடலுக்கு பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவை கிடையாது. எனவே ஆன்மீக உடலை பெற்று பரமபுருஷ பகவானின் தோழர்களில் ஒருவனாக ஆகி நித்தியமான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் உண்மையில் முக்தி பெற்றவனாகிறான். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன், தன்னை பிரம்மனாக ஆன்மீக ஆத்மாவாக ஒருவன் உணர வேண்டும். ஓகே, பக்தி ஆன்மீக ஆத்மாவாக உணர வேண்டும் என்று கூறப்படுகிறது. வாழ்வில் இந்த பிரம்ம ஞானம் இப்பதத்தின்படி பக்தி தொண்டிலும் உள்ளது. தூய பக்தர்கள் பிரம்மனின் தளத்தில் திவ்யமான நிலை பெற்றுள்ளனர். மேலும் திவ்யமான செயல்கள் அனைத்தும் அவர்கள் அறிவார்கள். ஓகே, பகவானின் விக்கிரகத்தை வழிபடுவதில் ஈடுபட்டுள்ளோரும் பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்காக பகவானின் மீது தியானம் செய்பவர்களும் கூட பகவானின் கருணையால் பிரம்மன், அதிபூத போன்றவற்றின் பொருளை அறிய முடியும். பகவான் இதனை அடுத்த அத்தியாயத்தில் விவரமாக சொல்லுகிறார். ஓகே, 30 லாஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாதி பூதாதி தைவம் மாம் சாதி யக்ஞம் சயே விதுஹு பிரயாண காலே பிசமாம் தேவிதுர்யுக்த சேதசக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா. என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவர்கள் பரமபுருஷனான என்னை ஜட வெளிப்பாட்டிற்கும் தேவர்களுக்கும் அனைத்து தியாக முறைகளுக்கும் ஆளும் கொள்கையாக அறிந்தவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷனான என்னை புரிந்து கொண்டு அறிய முடியும். அதனால எப்போ நமக்கு லாஸ்ட் மரணம் வரப்போறது நமக்கு தெரியாது. அப்போ அந்த நிமிஷத்துல பகவானை நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றதை விட நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் பகவானை நினச்சிட்டு ஒரு நாளைக்கு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் பண்ண முடியாத நம்மளால பகவானை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நினச்சிட்டு அவரை தொழுது வழிபட்டு இருந்தோம்னா அது நமக்கு கடைசி நிமிஷத்தில் பண்ண முடியாத கூட அதுவே ஹெல்ப் பண்ணும். அப்படி பண்ண முடியாத போகாது பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி நம்ம பக்தியோட ஜாஸ்தியாக இருந்தோம்னாக்க நமக்கு எப்போ மரணம் வரும் அப்படிங்கிறதே நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
இப்போ பக்கத்தில் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா பீஷ்ம தேவர் இருக்கார். அவருக்கு தெரியும் இப்போ சாக போகிறோன்னுட்டு. இருந்தாலும் அந்த அவருக்கு இந்த டைட்டில் இந்த இது வந்தோடனே சாக போகிறவங்க. அது ஏன்னா அவர் தூய பக்தர். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் என்னும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலகுவதில்லை. கிருஷ்ண உணர்வில் திவ்யமான தொடர்பில் பரமபுருஷர் எவ்வாறு பிரபஞ்ச தோற்றத்தையும் தேவர்களையும் ஆட்சி செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். படிப்படியாக இத்தகைய திவ்யமான உறவின் விளைவாக ஒருவன் பரமபுருஷ பகவானின் மீது பூரண நம்பிக்கை பெறுகிறார். அத்தகு கிருஷ்ண பக்தனால் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இவ்வாறாக அவன் இயல்பாகவே பரமபுருஷரின் வாசஸ்தலமான கோலோக பிருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறான். இந்த 7ஆம் அத்தியாயம் எவ்வாறு பூரண கிருஷ்ண உணர்வினை அடைய முடியும் என்பதை முக்கியமாக விளக்குகின்றது. கிருஷ்ண உணர்வில் ஆரம்பம் கிருஷ்ண பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதாகும். இதில் ஆரம்பிக்கணும்னா எப்படி இருக்கணும்? கிருஷ்ணரை பற்றி யாரெல்லாம் பற்றி அந்த பக்தர்கள் அந்த டிவோட்டிஸோட தொடர்பு வச்சுக்கணும், கனெக்ஷன் இருக்கணும். அத்தகைய உறவு ஆன்மீகமானது என்பதால் உடனே அது ஒருவனை பரமபுருஷனுடனான நேரடி தொடர்பில் இணைத்து விடுகின்றது. பின்னர் கிருஷ்ணர் கருணையால் அவரே புருஷோத்தமரின் முழுமுதற் கடவுள் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் உயிர் வாழியான ஸ்வரூப நிலையையும் எவ்வாறு அவன் கிருஷ்ணரையும் மறந்து ஜட செயல்களில் பந்தப்பட்டுள்ளார் என்பதையும் முறையாக புரிந்து கொள்ள முடியும். நல்லுறவின் மூலம் கிருஷ்ண உணர்வின் படிப்படியாக வளர்ந்து கிருஷ்ணரை மறந்ததாலேயே இஜட இயற்கை நேதிகளில் தான் சிறைப்பட வேண்டியதாயிற்று என்பதை இஜீவாத்மா அறிய முடியும். மேலும் கிருஷ்ண உணர்வை மீண்டும் பெறுவதற்கான ஒரே அரிய வாய்ப்பே இந்த மனித பிறவி என்பதையும் இதனை புருஷரின் காரணமற்ற கருணையால் பெறுவதற்கு உபயோகிக்க வேண்டும் என்பதையும் அவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த உறுதியான நம்பிக்கையுடன் திருடவிரதை எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே எல்லா சாஸ்திரங்களின் தீர்ப்பாகும். அந்த உறுதியான முடிவின் சாரமே இந்த 7ஆம் அத்தியாயம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பூரணத்தின் ஞானம் எனும் 7ஆம் அத்தியாயத்தின் பக்தி வேதாந்த பொருள் உரை இத்துடன் முடிவு பெறுகிறது. ஓகே, ஸோ 30 ஸ்லோகாஸ் தான் இந்த சாப்டருக்கு. அந்த 30th சாப்டருக்கு எப்படி இருக்குது இங்கிலீஷில்? பக்தர்கள் கிருஷ்ணரை மரணத்தின் பொழுது அறிந்து அவரிடம் திரும்பி செல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு இது. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ முதல்ல கொடுத்த மாதிரி எப்படியெல்லாம் ஒவ்வொரு 1 to 3 ஒரு இது, 4 to 12, 13, 14 ஒரு 15 to 19 அப்படி படித்து 26 to 30 ஆராட்டம் செய்பவர் கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் வாழும் உயிரினத்தின் திகைப்பு மற்றும் அவரது சுதந்திரம். இதெல்லாம் படித்தாச்சு. நம்ம இதோட கிளாஸ் முடிஞ்சு போயிடும். ஹரே கிருஷ்ணா. இந்த சின்ன சாப்டர் 30th ஸ்லோகம் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுனாக்கா கேளுங்க, முடிச்சுடுறேன் செக்ஷனை. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எண்டிங் ஸ்லோகா சொல்லுங்க இந்திராணி மாதாஜி. எனக்கு தெரியாதே மாதாஜி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோகசா